வணக்க நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு பார்த்திங்கன்னா ஜாண்டியர் 5042 சி மாடல் டிராக்டர் தாங்க சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்திங்கன்னா 2016 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகிரின்னு பார்க்கும்போது 42 ஹெச்பி கேட்டகிரியில் வருது. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங்கில் வருதுங்க. ஆயில் பிரேக்கு சிங்கிள் கிளச் ஆப்ஷனில் இந்த வண்டி வருதுங்க. வண்டியோடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது பம்பர் இருக்குங்க. டாப் இல்லை, ஊக்கு பெட் இல்லைங்க. கை செட்டு சைடு சென்லாம் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்க்கும்போது டாப்பு ஊக்கு பெட் இல்லை. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா பெரிய டயர் வந்து ஒரிஜினல் டயர் தான். 10 to 15% கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்திங்கன்னா 30 to 35% இருக்குது. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. புக் கண்டிஷன் பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட் இல்லை, எஃப்சி வந்து கரண்டில் இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி பக்கத்தில் இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்